சென்ற பகுதியில் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஏர் கண்டிஷனரோட வரலாறு, அதோடைய தொடர்ச்சி தான் இது. இன்னைக்கு ஏர் கண்டிஷனர்னா என்ன, அதோடைய ஃபங்க்ஷன் என்ன, அது என்னென்ன மாடலில் வருது, என்னென்ன வெரைட்டியான ஏர் கண்டிஷன் நம்ம யூஸ் பண்ணுறோம், இதை பற்றி கிளாஸஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட சில விஷயங்களை சொல்ல வேண்டியது. இந்த கிளாஸ் வந்து பகுதியாக போட்டுட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பகுதியாக நாங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஒவ்வொரு பகுதியும் நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எல்லாத்தையுமே இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ்லேருந்தே நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு புரிய தொடங்கும். ஏன்னா நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஒரு மூமெண்ட்டாக தான் அதை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருந்தாலும் பழைய வீடியோ பார்க்கலாம்னு நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதை கிளிக் பண்ணி கண்டிப்பாக அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு லைனாக நாங்கள் போட பார்த்துருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நாங்கள் போடுற வீடியோஸை வந்து இப்போ நம்ம கரண்ட்டில் ஐடிஐ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், டிப்ளமோ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஜினியரிங் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கும் இது ஒரு யூஸ்ஃபுல்லாக. இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கைத்தொழில். சரியா? கைத்தொழில் நம்ம கற்றுக்கிட்டா எங்கே வேணாலும் போயிட்டு, உலகத்தில் எந்த மூலையில் வேணாலும் போயிட்டு நம்மளால் பொழைச்சிக்க முடியும். ஸோ இன்றைக்கி இன்ஜினியரிங் படிச்சுட்டு வெளியில் வந்தால் கூட அவங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம்க்கு ஒரு கரெக்டான ஒரு சோர்ஸ் இல்லை. அவங்களுக்கு ஒரு கம்பெனியில் போனால் 10,000 கொடுக்குறேன், 5,000 கொடுக்குறேன், இந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க. அதே வந்து உங்களுக்கு இந்த டெக்னிக்கல் நாலேஜ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க மந்த்லி வந்து ஒரு 1 lakh வரைக்கும் அதை ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச பசங்க இவங்களுக்குலாம் வந்து இதை ஷேர் பண்ணி அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண வச்சு பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த வீடியோஸ் போய் சேரும். அவங்களுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்கும் அனுப்புங்க. என்ன காரணம், ஏன் ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் எதுக்கு அனுப்புறேன்னு சொல்கிறேன்னா, அவங்க வீட்லேயும் கண்டிப்பாக ஏசி இருக்கும். அட்லீஸ்ட் அந்த ஏசியை அவங்களுக்கு எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், எதனா சின்ன மைனர் ஒர்க் வந்துன்னா அவங்களே பார்த்துக்க முடியும். டெக்னீஷியனை கூப்பிடணும் தேவையில்லை. மேஜர் ஒர்க் வந்தால் கூட அதில் என்ன ப்ராப்ளம்ன்றதை அவங்களால வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதுக்கான காஸ்ட்டை வந்து கரெக்டாக அவங்க பேசி டெக்னீஷியனை கொடுத்து வேலை செய்ய வைக்க முடியும். ஸோ இந்த ஒரு பர்பஸ் எல்லாம் நம்ம இந்த கிளாஸ்லாம் நீங்கள் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் கண்டிஷனருடைய பற்றி எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், எப்படி சர்வீஸ் பண்ணணும், என்னென்ன பிரேக் டவுன்ஸ் கால்ஸ் வரும், என்ன ட்ரபிள் ஷூட்டிங்கில் எது அட்டன் பண்ண வேண்டியது இருக்கும், எல்லாமே தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஒன்று நாங்கள் மேம்படுத்துறதுக்கு எங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களை அன்புடன் நான் வரவேற்கிறேன் யஷ்வின் எஸ்கே சேனலுக்காக. வாட் இஸ் த ஏர் கண்டிஷனர்? ஏர் கண்டிஷனர்னா என்ன? ஏர் கண்டிஷனர் என்ன பண்ணுது? எடுத்ததும் சொல்லிடுவோம் நம்ம. ஏர் கண்டிஷனர் வந்து கூலிங் பண்ணுது, அவ்வளோதான். ஏர் கண்டிஷனர்னா என்னன்னா, an air conditioner is a system that is used to cool down a space by removing heat from this space and moving it some outside area. இதோடைய ப்ராசஸ் என்னன்னா, removing heat and humidity. அதாவது ஏர் கண்டிஷனர் என்னன்னா, இது நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிற வெப்பநிலையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ஹியூமிடிட்டி ஈரப்பதத்தை கண்ட்ரோல் பண்ணுறது தான் ஏர் கண்டிஷனருடைய வேலையே. ஸோ அப்போ இது நம்ம சுற்றி என்ன இருக்குது, ஒரு நார்மலாக ஒரு டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக வெயில் டைமில் 34, 35 வரைக்கும் நமக்கு சென்னையில் போகும். ஸோ அந்த டைமில் நமக்கு கம்ஃபர்ட்டாக இருக்காது. சொட்டிங்ஸ் அதிகமாக இருக்கும், ரொம்ப இரிட்டேஷனாக இருக்கும். ஸோ நம்மளை கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிட்டு தான் இந்த ஏர் கண்டிஷனருடைய வேலை. ஸோ அப்போ அது என்ன பண்ணுது, சரௌண்டிங்கில் இருக்கிற ஹீட்டை ரிமூவ் பண்ணி நமக்கு தேவையான கம்ஃபர்ட்டாக வர மாதிரி டெம்பரேச்சரை டவுன் பண்ணுது. ஹியூமிடிட்டியை கண்ட்ரோல் பண்ணுது. ஹியூமிடிட்டினா ஈரப்பதத்தை கண்ட்ரோல் பண்ணுது. அதெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணுது, இதெல்லாம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றதெல்லாம் நம்ம வர சப்ஜெக்ட் பை சப்ஜெக்டாக நம்ம பார்க்குறோம். இப்போ ஏர் கண்டிஷனா என்ன, ஏர் கண்டிஷன் என்ன பண்ணுது? ஏர் கண்டிஷன் முதல்ல ஃபில்டரிங் பண்ணுது. அதாவது அட்மாஸ்பியரிக் ஏரில் இருக்கிற டஸ்ட்டு என்ன தேவையில்லாத இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி ஃபஸ்ட்டு ப்ராசஸ்ஸே ஃபஸ்ட்டு நமக்கு தூய்மையான காற்றை கொடுக்குது. அதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ் ஏர் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ்ஸு ஏரை சர்க்குலேட் பண்ணுது. ரூமில் இருக்கிற ஏரை சர்க்குலேஷன் பண்ணி ரொட்டீனாக சர்க்குலேட் பண்ணிகிட்டே இருக்கு. அது ரெண்டாவது ப்ராசஸ். மூணாவது ப்ராசஸ் என்ன பண்ணுது, ரூமில் இருக்கிற டெம்பரேச்சரை டவுன் பண்ணுது. அதுக்கப்புறம் காற்றுல இருக்கிற, அதாவது நம்ம ரூமில் இருக்கிற அட்மாஸ்பியரிக் ஏர் இருக்கு இல்லையா, அந்த காற்றுல இருக்க ஈரப்பதத்தை உறிஞ்சு அதை ரிமூவ் பண்ணி நமக்கு தூய்மையான ஃப்ரெஷ்ஷான காற்றை கொடுக்குது. ஸோ ஈரப்பதத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது. அந்த ஈரப்பதம் ஹியூமிடிட்டியை நம்ம உரியறதுனால தான், அந்த காற்றுலேருந்து எடுக்கிறதுனால தான் நமக்கு சொட்டிங் வாட்டராக வெளியில் வருது. இப்போ நிறைய பேர் நம்ம இருக்கோம், எப்படி ஏசிலேருந்து தண்ணி வருது, எப்படி வருது இந்த தண்ணி அப்படின்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்துக்கோமா? அந்த தண்ணி எப்படி வருதுன்னா, நம்ம நார்மலாக நம்ம காற்றுல வந்து தண்ணீர் கலந்துருக்கு. அந்த காற்று வந்து
உள்ள இருக்கிற கூலிங் காயில வந்து -20°C வந்து ரெஃப்ரிஜரண்ட் வந்து ஃப்ளோ ஆகிட்டு போயிட்டு இருக்கும். ஸோ அப்படி போகும்போது என்ன ஆகும்னா, இங்கேருந்து போகிற நார்மலாக அந்த 34° டெம்பரேச்சர் அது மேலே பட்டும்போது அது அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து மாய்ச்சர் ரிமூவ் பண்ணிடும். அந்த தண்ணி தான் நமக்கு வடிஞ்சு வெளியில் வருது. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நம்ம சொல்லணும்னா, நார்மலாக நம்ம ஒரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு ஒரு ஐஸ் கட்டி நம்ம அதில் போடுறோன்னு வச்சுங்க. ஐஸ் கட்டி போட்டிங்கன்னா என்ன ஆகும், அந்த பாத்திரம் ஃபுல்லாக சில்லுன்னு ஆகும். ஆனால் அந்த பாத்திரத்துக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே வந்து ஒரு சொட்டிங் மாதிரி அப்படியே ஃபுல்லாக அந்த இது ஃபுல்லாக பரவி இருக்கும். அது எதுக்குன்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? நம்ம உள்ளதான் ஐஸை போடுறோம், ஆனால் வெளியிலேயே அந்த மாதிரி வருது. இப்போ நம்ம பாத்திரத்துக்குள்ளே எதுவும் கேப்லாம் இருக்க போகிறது இல்லை, ஆனால் நம்ம உள்ளே வச்ச ஐஸுக்கு வெளியில் வந்து அந்த பனித்துளி மாதிரி வருது. காரணம் என்னன்னா, அது வெளியில் இருக்கிற ஈரப்பதத்தை உள்ள வலிக்குது. உள்ள இருக்கிறது அப்படியே அப்சர்வ் பண்ணுது. உள்ள மைனஸ்ல இருக்கனால வெளியில பிளஸ்ல இருக்கனால என்ன அப்சர்வ் பண்ணதும் அந்த காத்துல இருக்க ஈரப்பதம் அந்த கிண்ணத்துல அந்த பவுல்ல வந்து வருது, நமக்கு தெரியுது. ஸோ இதே கான்செப்ட் தான் ஏசிலையும். ஸோ இங்க வந்து பிளஸ்ல இருக்கு, உள்ள வந்து நம்ம கூலிங் காயில பொறுத்த வரைக்கும் -20°C ரெஃப்ரிஜரண்ட் ஃப்ளோ ஆயிட்டு இருக்குது. ஸோ இப்போ இங்கேருந்து போற அந்த காத்து வந்து அப்சர்வ் பண்ணிட்டு அதுல இருக்கிற ஹியூமிடிட்டியை ரிமூவ் பண்ணுது. சரியா? ஸோ அப்புறம் என்ன ஆகுனா, இது டெம்பரேச்சரை கரெக்டாக ரூமுக்கு தேவையான அளவுக்கு கம்ஃபர்டபுளாக மெயின்டைன் பண்ணுது. ஸோ இதுதான் வந்து ஏர் கண்டிஷனருடைய ஒர்க்கு. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா ஏர் கண்டிஷனர் என்னென்ன யூசேஜ் ஆகுது, என்னென்ன பர்பஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபில்டரிங் பண்ணுது, காற்றை ஏரை சர்க்குலேட் பண்ணுது, மாய்ச்சரை ரிமூவ் பண்ணுது, டெம்பரேச்சரை டவுன் பண்ணுது, ரூம் டெம்பரேச்சரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுது. நமக்கு எவ்வளோ தேவை கம்ஃபர்ட்டோ அந்த அளவுக்கு டெம்பரேச்சர் வர வரைக்கும் அது கரெக்டாக மெயின்டைன் பண்ணுது. ஸோ இதுதான் வந்து அதாவது கண்டிஷன் போட்டிருக்க ஏர் கண்டிஷன். ஏரை கண்டிஷன் பண்ணுறது அதோட வேலை, அதனால தான் அதுக்கு ஏர் கண்டிஷனர்னே பேர் வந்தது. ஸோ இந்த வேலைகளை தான் ஏர் கண்டிஷனர் பண்ணுது. இன்னைக்கு நம்ம பார்த்தது ஏர் கண்டிஷனர் என்னன்னு பார்த்தோம். இனி வர பகுதியில் அடுத்தடுத்து மற்ற விவரங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். உங்களுக்கோ இல்லை உங்கள் சார்ந்தவங்களுக்கோ இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கோ யாருக்கானோ நேரடியாக அந்த பயிற்சி பெற விரும்புனீங்கன்னா எங்களோட தொழில் பயிற்சி நிலையத்தை அணுகுவோங்க. உங்களுக்கு ரொம்ப குறைந்த கட்டணத்தில் 100% ப்ராக்டிக்கலோட சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். குறுகிய காலம் தான், அதாவது 1 month கோர்ஸ் தான். விரைவாக நீங்கள் கற்றுக்க முடியும். ஸோ நீங்கள் இந்த வேலையை கற்றுக்கிட்டு பல பயன்களை பெற முடியும். உலக லெவலில் நிறைய இடங்களில் வேலை வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ வேலை வாய்ப்பு சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்க வழிவகை இருக்குது இந்த தொழில் கற்றுக்கிட்டிங்கன்னா. அதனால உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருந்துச்சுன்னா எங்களுடைய பயிற்சி நிலையத்தை அணுகுங்க. அதோட டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்குறோம். உங்களிடம் இந்த விடைபெறுகிறது யஷ்வின் SK. நன்றி, வணக்கம்.